இந்த நாட்டில் இருக்க கூடாது. நீ இருக்க முடியுமோ நான் செய்து விடு. நீங்கள் நல்லவர்கள். நீங்கள் எடுத்து சொல்லக்கூடாதா என்னுடைய தந்தை இடத்தில்? நல்லவன் தான்டா நானு. என்ன ஒரு ஆண்டவன், என் மனைவி மீது கை வைத்தாயா? யாரு கல்பனா? அவளும் கிளப்பி கிளப்பி பார்த்தா ஒன்னும் கிளப்புறவே இல்லை. எங்களுடைய பொருத்தத்தை பார்த்தாலே கண்டுகளுக்கு வேண்டாமா? கூட்டு களவாணிகளா நீங்க? கூட்டு நானா கூட்டு கலவாணி? தவற குஞ்சி பேஸ் கட்ட பாடுறா. கல்பனா பார்த்தாயா? Give me one kiss. அனாதை என்று உன்னை நினைத்து No, never. இந்த நாட்டில் ஒரு பெண் கண்ணும் கண்ணும் வாழ முடியாது என்று ஓடி வந்தார். என் தாய்முகத்தை நாங்கள் பார்த்தது இல்லையே என்று என் தந்தைக்கு மனமுடித்தது. அந்த நன்றி இதையெல்லாம் நாங்க செய்த சூழ்ச்சிடா. ஆமா, திருமண மேடையில் நான் உனக்கு என்ன சொன்னேன்? நீ எனக்கு என்ன சொன்ன? என் தந்தைக்கு மனமுடிக்க உனக்கு விருப்பம் இல்லை. அதற்கு இருந்தாலும் நாங்கள் யார்? ராஜ பரம்பரைகள் சேர்ந்தவர்கள். நாங்கள் இட வேலை, நான் காலால் இட வேலை கரத்தால் செய்யக்கூடியவன். நீ காலால் இடும் வேலையை எதற்கடா கேட்டது? சொல்ல மாடா. டேய், உனக்கு என்னடா வயசு ஆயிடுச்சு? என் வயசு என்ன? உன் வயசு என்ன? காலால் இடுற வேலையை கையால் செய்ய சொன்னீங்க. சொல்லாமா அப்படி? என்னங்க அவன் மூஞ்சி பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்காது. அப்படியே சொல்லும். எனக்கு அவாசிங்கா போச்சு. நான் பார்த்துக்கிறேன். அவனை தூக்கி போட்டு முடிச்சுட்டு வந்துரு. இந்த நாட்டை ஆளக்கூடியது நம்மளா இருக்கணும். புறப்படு. பாவி ஏய், நல்லவள் போய் நினைத்து நல்லவத்திக்கு என்னை கொண்டிருக்கலாம். டேய் கதிரவா, நீண்ட நாளாக இந்த நாட்டில் தளபதியாக வந்து உன்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும் குழந்தைகளும் சந்தோஷமா இருக்கா? ஏதோ இந்த வாய் இருக்குது பாரு, இது நல்ல வாயே கிடையாது. அதோ இருக்க முருகன் கோயில போய் கும்பிட்டு வரான்னு சொன்னேன். எப்பா போனா நாங்க அப்பன் 2 புள்ள பத்தின வந்துட்டான்டா இந்த கை வயசுல. அப்ப நினைச்சேன் என் மனசுல கப்ப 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 கப்பன்னு எரிச்சு. எப்படியாவது நாட்டை யாரும் விட்டு சிரிக்கிறா? என்னடா சிரிக்கிறா? இனிமே உனக்கு சிரிப்புக்கே இடம் கிடையாது. ஆடையில் ஆட்டம் எல்லாம் ஆடி காட்டும் இந்த குடி. இந்த குடி போனால் நாளை செல்வதே இடுகாடு, நாளை செல்வதே சுடுகாடு. டேய் நித்ரா, பணக்காரன் ஏகப்பட்டவன் சுடுகாட்டுக்கு போறான், பணக்காரன் மாடிக்கு போறானா? ஏய் செத்தா எல்லாரும் சுடுகாடு தான்டா. அதுக்கு முன்னாடி நீ எப்படி வாழணும், நான் எப்படி வாழணும், இது எனக்கு தேவை. இப்போது நான் தான் நாட்டை ஆளணும். இந்த மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாது. மனிதன் உயிரோ கண்ணுக்கு தெரியாத Thank you.
கவி என்னும் புவி மனைக்கும் அமுதம் என்னும் தேனோடு மண்ணை தமிழ் நாட்டினிலே என்னிடம் பிறந்தார். சக்தி தின்னும் நாய் கூட காவலுக்கு இருக்கிறது. கழிவின் மேல் புரளும் பன்றி கூட கறிக்கு உதவுகிறது. எக்கதைக்கு உதவாத நாட்டக்காரனே, நீ சுக்குநூறாக போகனா வெகு தூரத்தில் இல்லையா? இப்ப என்ன நாயின்றியா பண்ணின்றியா? ரெண்டு இடத்துல சேர்ந்தா கூட உனக்கு இல்லையா? ஏய், நீ சொன்ன வார்த்தை அத்தனையும் எல்லாருக்கும் உள்ளதுதான். ஏன் நான் பணக்காரன் என்ன தூக்கி போய் வேற போறான், உனக்கு ஏன் மண்ணை பதிக்க போறானா? ஏய், வாழும் வரை ஒன்றுக்கு ஒன்றை கொன்றுதானா தின்னும் மிருகம் கூட. அது மிருக இனத்தை சேர்ந்தது. வாழ இடம் மனித இனத்தை சேர்ந்தது. ஆறு அறிவு உள்ளவன். தயவு செய்து சொல்லாத. இன்னைக்கு மிருகம்லாம் சுத்தமா தான் இருக்குது. இந்த மாதிரி 6 அறிவு உள்ளத ஜீவன் மாதிரி இருக்கிற வரைக்கும் எப்படி சுத்தமா இருக்கு? ஏத்த வைக்கிறதா? நீ பேசினால் எனக்கு பிடிக்காது. எனக்கு தேவை சத்தியபடி நாடு அடைய வேண்டும். இப்போது சொல்கிறேன், உன்னால் முடியாது. நான் இருக்கிற வரைக்கும் ஒரு பிடி மண்ணை கூட உன்னால் பெற முடியாது. நீ இருக்கிற வரைக்கும் ஆமாண்டா, ஒரு பிடி மண்ணை கூட பெற முடியாது.
இதே இடத்தில் எந்த கண்ணால் என்னுடைய மனைவி நீ பார்த்தாயோ அந்த 2 கண்களையும் இதே இடத்தில் குதிக்க விட போகிறேன். என் கண்களை குத்திப்பாரு. என்னுடைய மனைவி எந்த கண்ணால் பார்த்தானோ இந்த கண்ணினால் இந்த உலகத்தை நீ பார்க்கவே கூடாது. ஐயோ உங்களுக்கு நாங்கள் என்னடா துரோகம் செய்தோம்? இருவிடியே போய்க்கு விட்டாயடா. இந்த நாட்டை அடைய வேண்டும் என திட்டம் தீட்டினேன். இறுதியாக தெய்வ வசத்தால் நீ வந்து பிறந்து விட்டாய். நீ வந்ததுமே எனக்கு நாள் ஆரம்பிச்சான். அதனால இப்போது 2 கண்களை வேண்டும் குருடனாக இந்த காட்டில் எங்கும் தெரிய வேண்டும். கொடிய மிருகம் வந்து உன்னை அடித்தே கொண்டு செல்ல வேண்டும். உலகத்தின் கலையாதோ உலையாதோ உழைப்பவர் வாழ்க்கை மலரா ஆதோ ஒரு நாள் பொழுதும் உலராதோ பிறக்க வைத்தார் எங்களை தண்ணீரில் தரணிய பிறக்க வைத்தார் தரணியில் பிறக்க வைத்தார் நீங்களே தண்ணீர் பிறக்க வைத்தார் தரவியல் இருக்க வைத்தார் பெண்களை கண்ணீர் குளிக்க வைத்தார் தரவியல் பிறக்க வைத்தார் அங்கே எங்கே கடல் தாய் எங்கள் வீடு வெள்ளி நிலவே விளக்க எரியும் கடல் தாய் எங்கள் வீடு கடல் தான் எங்கள் வீடு முடிந்தால் முடியும் தொடர்ந்தால் தொடரும் இதுதான் எங்கள் வாழ்க்கை அரணியில் பிறக்க வைத்தான் நீங்களே தண்ணீரில் பிழைக்க வைத்தான் அரணியில் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான் தரணியில் பிறக்க வைத்தான்
ஊரார் நினைப்பது சுலபம் இந்த ஊரார் நினைப்பது சுலபம்